ஃபாஸ்ட்ல போயிட்டு இருக்கறான். பாருங்க गाइस எவ்வளவு ஃபாஸ்ட்ல போகுதுன்னு. பாருங்க. முன்னாடி மோட்டார் இருக்கு. गाइस அப்படியே கப்பல் இந்த சைடு மெதிங்கிருச்சு गाइस. நான் வைப்பர் ஆரம்பிச்சேன் गाइस. அங்க பாருங்க गाइस குப்பை எல்லாம் மெதிச்சிட்டு இருக்கு. பாருங்க கோகோ கோலா பாட்டில் பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க गाइस அந்த சைடு போயிட்டே இருக்கும் போல गाइस. एक्चुअली 3 இடத்துக்கு போறோம். ஜாலியா இருந்தா ஜாலியா இருக்கும், இல்லனா இல்ல. அதான் சொல்லணும். வரீங்கனா இங்க வரீங்கனா நீங்க லைஃப் ஜாக்கெட்ஸ் போடுங்க இந்த மாதிரி. காலி பாருங்க இங்க ஜோப் இருக்கு. அச்சா இல்ல பாருங்க गाइस. நின்னுக்கோ நான் பிடிச்சுக்கிறேன். பாருங்க गाइस நான் முன்னாடி வந்தாச்சு. பறவைலாம் பறக்குது गाइस. பறவை பறக்குது, நம்மளும் பறக்குறோம். அங்க நிறைய போட் தெரியுதா பாருங்க गाइस. அங்க நிறைய போட்ஸ் இருக்குது. என் கேமரா சரியா கிளியரா தெரியல நினைக்கிறேன். உங்களுக்கு போட் தெரியும். ஓகே பாருங்க गाइस நம்ம அப்படியே இது மாதிரி நின்னுட்டு இருக்கோம். கிளியரா இருக்கு. பாருங்க गाइस சூப்பரா இருக்கா? அவர்க கொக்கு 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 गाइस கொக்கு. அப்படியே ஸ்ட்ரைட்டா போறோம். 3 இடத்துக்கு நம்ம போறோம். யா யா போயிட்டே இருக்கறோம் गाइस. அது இத மாங்குரு ஃபாரஸ்ட் गाइस. மாங்குரு ஃபாரஸ்ட் மாங்குரு மாதிரி நம்ம போறோம். பாருங்க गाइस அந்த சைடுல வீடு ரோட்ஸ்லாம் இருக்கு. அங்க கொக்கு பறக்குது. அட நம்மளும் பறக்கற போட்ல ஊ ஊ அத மாதிரியா போறோம் गाइस இந்த போட்ல. சூப்பரா இருக்கு गाइस. एक्चुअली உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். அந்த சைடு நம்ம அப்படியே யூ டர்ன் போடுவோம் நினைக்கிறேன். இல்ல இந்த சைடுயும் இது இருக்கு. பாத்தீங்கன்னா தெரியும் அந்த சைடு. பாருங்க गाइस சர்ச்சல்ல பாய். எந்த சைடு போறோம்னு சரியா கணிக்க முடியலதா நான் சொல்லணும். ஐ திங்க் இந்த சைடு இல்ல இந்த சைடா லெஃப்ட் ரைட். லெஃப்ட் சைடு போறோமா ரைட் சைடு? ஐ திங்க் ரைட் சைடு போறோம்னு நினைக்கிறேன். குஷி ஜாலி எல்லாரும் ஜாலியா இருக்கறாங்க. அல்ல இவங்க இருக்கறாங்களே இவங்க ரொம்ப பயப்படுறாங்க. அல்ல இவங்களும் பயப்படுறாங்க. எல்லாம் பேலன்ஸ்ல நிக்கறாங்க. இப்போ அந்த சைடு எல்லாரும் அக்காதா அவங்க டெத் காலிதான். அப்படியே இந்த சைடு போட் கவுதுறோம். அதான் பாருங்க அந்த சைடு கீழ இருக்கு. அப்படியே நீங்க பாருங்க அப்படியே ஹை ஆயிட்டே இருக்கு. எனக்கு அப்படியே பயமா இருக்கு गाइस. அல்ல எங்க அம்மா வேற தொலை பண்ணிட்டு இருக்காங்க. போன் விழுந்துரும். நீங்க எல்லாம் வந்தீங்கன்னா நீங்க போன் எடுக்கிறது கொஞ்சம் ஆபத்து தான். சூப்பர் गाइस நம்ம அந்த சைடு போற நினைக்கிறேன். தெரியுதா? அப்படியே எங்களோட சேர்ந்து நீங்களும் சுத்தி பாருங்க गाइस. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏய் ஜாக்கடினா முருகானா. தெரியுதா गाइस? ஜாக்கடி திரும்பறாங்க गाइस தெரியுதா? மணி அது நுங்கு மரமா? அத பாருங்க गाइस நுங்கு மரம் கூட இருக்கு गाइस. பாருங்க நுங்கு மரம். சில பேருக்கு நுங்கு மரம் தெரிஞ்சிருக்கும். அங்க பாருங்க गाइस நம்ம அந்த சைடு போறோம் நினைக்கிறேன். அங்க சரி சிட்டி மாதிரி நம்ம இருக்கு பாருங்க. அந்த போட் அது வேற வந்து கேமரா சரியா தெரியல. திரும்ப வந்துடலாம் நம்ம. ஜாலியா ட்ரிப் கொண்டாடணும். ஆமா இங்க போட் நான் புடிச்சு போய் இறங்க. பயமா இருக்கு गाइस. போன கீழ பாருங்க गाइस தெரியுதா? ஓரது எனக்கு தெரியும் நினைக்கிறேன். அதோட முடிச்சிருப்பாங்களா தெரியல गाइस. மீன் போகுது गाइस. கேமரா அதுக்கு அடியில இருக்கா गाइस. அதனால இது பண்ண முடியல. ஏன்னா இந்த சைடு இருக்குது விழுந்துருவோம். गाइस மில் பாக்கெட்லாம் போகுது गाइस. गाइस யாரடா தூக்கி போட்டாங்க गाइस. ஒரு வீடு குதிச்சிச்சு गाइस. ஒரு வீடு அங்க இருந்து குதிச்சிச்சு गाइस. பெரிய வீடு गाइस. இங்க தான் குதிச்சிச்சு. நீ பாட்டுக்கு அந்த சைடு சத்தம் கேக்குது गाइस. ஒரு போட்டோ எடுங்க. அந்த சைடு பாருங்க गाइस. அந்த சைடு போட்டா இருக்குது. போன கூட நிமிஷம் நீ போட்டோ எடு. முடியாது. நான் உட்கார்ந்து போட்டோ. அங்க பாருங்க गाइस என்னமோ இருக்கிற மாதிரி இருக்குது. ஸ்டோனா இருக்கலாம் இல்ல இத
பச்சை புடவாரா இருக்கலாம். இன்னும் தெரியுது guys அந்த சைடு. சரியா தெரியல. தெரியுதா guys? உழுதுருப்ப guys. ஏத்திக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் வந்த இடம் அப்படி போறோம். guys அது என்னதுன்னே கண்டுபிடிக்க முடியல. கொக்குங்கெல்லாம் நின்றுருக்கு. பாருங்க guys முன்னாடி வந்துட்டாங்க. பாருங்க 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 முன்னாடி வந்துட்டாங்க guys. இந்த சைடு பார்க்கலாம் guys. ஏய் எங்க போற? எங்க போலாம்? டேய் உட்காரு. சூப்பரா இருக்கு guys. ஆள சுருட்டிச்சு. ஏய் மீது பொண்ணு குளிச்சு. அத பாருங்க guys. தெரியுதா? குப்பை நடந்துக்கிட்டு போகுது guys. தெரியுதா guys? இப்போ தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு அத கொக்கு இது. சாரி guys தெரியல. நிறைய பறக்குது guys. எல்லாம் பறக்குது guys. கொக்கு பறப்பறமா நம்மளும் பறந்துக்கிட்டே போறோம். இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்டா போறோம் நினைக்கிறேன் guys. பொறுமையா போறேன். நான் வேற எஸ்யூவி என்னது எஸ்யூவி மிஷின்ல போறாங்க. ரொம்ப ஸ்லோவா இருக்கு guys. அங்க பாருங்க என்ன வலி தெரியுது guys. எல்லாரும் அங்க தான் குளிக்க வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஐயோ அப்பா வலிக்குதுடா. வலிக்குது guys. கம்பை தான் நான் பிடிச்சிட்டு இருக்கிறேன். கம்பு விழுந்துச்சுன்னா அம்பு விழுந்துடும். பாருங்க guys டைம் பாருங்க 2:33 ஆகுது. அதான் வெயில் கொளுத்துது guys. வெயிலுனா இதான் வெயில். பாண்டிச்சேரி வெயில். பாருங்க guys. அங்க பாருங்க guys சுர்ருன்னு அடிக்குது அது சுர்ருன்னு. பாரு அந்த சைடு guys. மச்சி குப்பா. அப்படியே நம்ம இது வந்து மச்சி குப்பம். நல்ல படம் போடு. பாருங்க guys. சத்தம் கேக்குதாருன்னு. பாருங்க guys பாருங்க guys. சூப்பரா இருக்குல? திரும்பி இல்ல. பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா guys? ஆர்பார். பிடிச்சிருந்தா எப்போ போல சொல்றது லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாடிச்சு ஆர்பாரா? நம்ம கால் வலிக்குது guys எனக்கு. தெரியுதா guys? அங்க போட் இருக்கு guys. பாருங்க guys. ஃபுல்லா போட் guys. இப்போ நம்ம அந்த சைடு போறோம் guys. அதாவது இதுவும் லெஃப்ட் சைடு தான். லெஃப்ட் சைடுல தான் போறாங்க. ஐ திங்க் சூப்பரா இருக்கு guys. சரியா தெரியலையா தெரியல guys. ஏன்னா ரொம்ப சூடா இருக்கு guys. ஃபோனோட அந்த கிளாஸ் இருக்குல்ல guys அது ரொம்ப சூடா இருக்கு. இப்போ நம்ம கொஞ்சம் கடல் ஏரியாவுக்கு போகிறோம். தெரியல போட்டில் இருந்து நீங்கள் 4வது இது வரைக்கும் இருக்கு. நாங்கள் 3 மதிக்கு பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் 4வதுக்கு போகணுன்னா நீங்கள் வந்து காசு இல்லை. காசு இல்லை நடந்து போகணும். அதனால பேண்ட்டை பிடிக்காத பேண்ட்டை போய் பிடிச்சிருக்கேன். பாருங்க guys இருக்கு. 2 வழி போகுது guys. அங்க ஒரு வழி, இந்த சைடு ஒரு வழி. 2 வழி போகுது guys. இங்க அங்க 2 வழி இருக்கு guys. நம்ம இந்த சைடு போல guys. நம்ம அந்த சைடு போறோம். போயிட்டே இருக்கலாம் guys. கால் வேற வலிக்குது guys. ஓய்யோ உட்காந்துக்கிட்டேன் guys. இதுக்கு பேலன்ஸ் தாங்க guys முக்கியம். நீங்கள் அவ்வளோலாம் நினைக்காதீங்க. அவ்வளோ என்ஜாய் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கீழே பறந்து மிதிக்கிறா கீழே பறந்து அங்கே guys சூப்பராக இருக்கும். உட்கார்ந்தீங்கன்னா உட்கார நிமிஷம். இதில் ஒருத்தர் போட்டுருக்காங்க சார். பாருங்க guys பாருங்க guys. போயிட்டே இருக்கிறோம் guys. தம்ப 9 minutes ஆயிடுச்சு guys. என்ன ஏன்டா பாருங்க guys. மேலே நம்மளுக்கு ஒரு ஓட்டை. ஐ திங்க் மழை வந்தாலும் ஓடிட்டு இருக்கு. வெயில் வெளியே போகாம வெயில் நல்லா இருக்கு guys. பாருங்க guys பாருங்க பாருங்க வெயில் அடிக்குது guys. அங்கே பாருங்க அந்த சைடு ஃபுல்லாக அந்த தண்ணி அடைச்சிக்கிச்சு. போவாங்க guys. நம்ம அக்காரு பாருங்க guys. அந்த இடத்துலயும் இருக்கு. படத்துல எல்லாம் இங்க தான் எடுப்பாங்க guys.
படத்துல வர மாதிரியே இருக்கும்னு எனக்கு தெரியும். இப்போ அந்த சைடு ஒரு வழி, இந்த சைடு ஒரு வழி. இப்போதான் ரைட் சைடு போறோம். ரெண்டு கடந்து இங்க ஏதோ படம் அந்த மாதிரி இது இருக்குது. ஏதோ ஒரு படம் மறந்துட்டேன், ஆனா வந்துருச்சு கைஸ். அது பழைய படம் கைஸ். விஷால் வச்சு துப்பரி வாழன் தான் இங்க எடுத்திருக்காங்க. துப்பரி வாழன் துப்பரி வாழன் இங்க எடுத்திருக்காங்க. இதோ பாருங்க, செடி அடைய எடுத்துருச்சு. ஆமா ஆமா நேரா குடு நைனா, அதை வச்சுக்க, ஒரு ஞாபகார்த்தமா வச்சுக்கலாம். தூக்கி போடுற, அதை வச்சுக்கோ. ஒரு இலைய பிடிச்சிருக்காரு ஃபாதர், ஒரு இலைய பிடிச்சிருக்காரு, ஞாபகார்த்தமா வச்சுக்க. பாருங்க அங்க பாருங்க, அது என்னமோ இருக்குது கைஸ். சூப்பர் கைஸ், மேல பாருங்க கைஸ். இப்போ நம்மளுக்கு நல்ல நண்டலா இருக்கு. வண்டு பாருடா, வண்டு பாருங்க கைஸ், நண்டா இருக்கு கைஸ். பாருங்க கைஸ், பெரிய நண்டு பாருங்க, பெரிய நண்டா இருக்கு கைஸ். நண்டு கண்டு பாட்டு தெரியுமா? நல்லண்டு. இப்போ கொஞ்சம் வெயில் லாப் இருக்கு கைஸ். இப்பதாங்க கொஞ்சம் அங்க பாருங்க கைஸ், காட்டுக்குள்ள போற மாதிரி இருக்கு கைஸ். அதே படத்துல எல்லாம் பார்த்தா பாருங்க கைஸ், மரத்துல எல்லாம் நண்டு இருக்குது கைஸ். அந்த மரத்துல நண்டுலாம் இருக்குது கைஸ். நண்டா இருக்குது கைஸ். நண்டா இருக்குது கைஸ். கண்டா நண்டா பார்த்து நடுங்காதீங்க, அதை பார்த்து எல்லாம் இது இருக்குது. பாருங்க கைஸ், வேற லெவலில் இருக்கா. இதான் இதோட ஸ்பெஷாலிட்டி சொல்றாங்க. இது விலை கேட்டிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் மிரண்டுருவீங்க, அது எனக்கு தெரியும். விலைய பாருங்க, விலைய எவ்வளோன்னா 5 பீப்புள்ஸ்க்கு 3 இடத்துக்கு 2999. இதே 4வது இடத்துக்கு போகிறோன்னா 3000 ஃபார் 3000 என்னது 3440 ஆகும் கைஸ். இதே நடந்து போகிறோம், அதாவது ஹைக்கிங்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நடந்து போகிறேன்னா உங்களுக்கு 4000 கிட்ட வரும். இல்லாட்டி ஹோல் 3 பிளேஸ்க்கு இதே மாதிரி நடந்து இப்படி போகிறீங்கன்னா, அந்த சைட்லாம் நடந்து தான் போகணும். நீங்கள் நண்டெல்லாம் பார்க்கலாம் அந்த சைடு போனீங்கன்னா. அதனால ஓகேவா, ஸோ அப்படியே போயிட்டே தான் இருக்கும் நம்ம. வீடியோ பாருங்க guys, அந்த சைடு ஒரு நண்டு பார்த்தோம், இந்த சைடு ஒரு நண்டு பார்த்தோம். அங்க பாருங்க guys, நண்டா இருக்கு. நண்டு அங்க பாருங்க guys, இந்த சைடு விட்டு அந்த சைடு போறோம். அம்மா இழுக்காத பாருங்க guys, எல்லா இடத்துலயும் இருக்கு. எல்லா இடத்துலயும் நண்டு இருக்கு guys. அங்க ஒரு நண்டு பாருங்க guys, நண்டு கண்டா கருப்பு கலர்ல ஒன்று தெரியும்ல, அதான் நண்டு guys. அங்க பாரு, பொறுமையா நடக்குது guys. கொக்கு வேற இருக்கு guys. ப்ளூ கலர்ல பாத்த guys, சீரியஸ்லி ப்ளூ கலர்ல பாத்த. என்னமோ அது என்னது? மரக்கொத்தி guys. செம்ம ப்ளூவா இருந்துச்சு guys. உட்பேக்கர் சொல்லுவாங்க அது இங்கிலீஷ்ல. பாருங்க guys, என்னமோ இருக்குது, குட்டி குட்டியா இருக்கு பாரு. அது குட்டி குட்டியா பூச்சி இருக்குது பாருங்க guys. பிங்க் அது என்னன்னு தெரியல, டிஃபரண்ட் பிங்க் கலர்ல இருக்கு பாருங்க guys. வண்டு guys, சூப்பர் பிங்க் கலர்ல சூப்பர் வாட்ஸ்அப் கலர்ல இருக்கு guys. கட்டற காது கீழே மொபைல கீழ போடாதீங்க. ஏய் கவனம் பாப்பா. பாருங்க guys, சூப்பரா இருக்கு. அங்க guys பாருங்க, கிட்ட வந்தாச்சு guys. பாருங்க guys, என்னமோ ப்ளூ. சாரி guys, அது நண்டு guys. ஏய் நண்டு இல்லங்க, இது நண்டு இல்ல. ஏய் ஆமா, குட்டி நண்டு இருக்கு guys. அது குட்டி நண்டு guys, சொல்லணும்டா, அது குட்டி நண்டு. குட்டி நண்டு நிறைய பந்து இருக்கு guys. இது எட்ரா சரியா, இப்படி எடு பாருங்க guys, எல்லாம் நடக்குது guys. குட்டி குட்டி நண்டு எல்லாம் போகுது. எல்லோ கலர் பாரு, எல்லோ கலர் நண்டு பண்ணி எல்லோ கலர் நண்டு கூட இருக்கு guys. நண்டு இதோ கலரே சூப்பரா இருக்கு பாருங்க. இங்க வாங்க, சீக்கிரம் போகுது வண்டி. இங்க பாரு, இதோ பாரு எல்லோ கலர் நண்டு. எல்லோ கலர் நண்டை பார்த்திருப்பீங்க. இதெல்லாம் லைக் பண்ணாதீங்க guys, subscribe பண்ணுங்க guys. ப்ளீஸ் guys, உங்க subscribe தான் இந்த
गाइस இடமா இருக்குது गाइस. எங்க போற? அந்த சைடு இடமா இருக்கு. ஏய் இங்க வாடா. பாருங்க गाइस. வேற லெவல் गाइस. அந்த இடமோ பாட்டில் எல்லாம் போட்டுருக்காங்க गाइस. செல்ல வச்சு போ. ஏய் இங்க வா என்கிட்ட வா இந்த இடத்துல உட்கார் வா. போயிட்டே இருக்கணும். வாழ்க்கை தூளபுரை அந்த மாதிரி பாட்டு பிடிச்சிருக்கோம் गाइस. பாருங்க गाइस. எல்லோ கலர் நண்டு பார்க்கலனா பாருங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க இல்லடா பாருங்க லக்கு அங்க பாருங்க गाइस உள்ள எடுத்து காட்டிடுறோம் அம்மா எடுக்கலாம். உங்களுக்கு காட்டாட விட மாட்டேன் गाइस. ஏய் இங்க வாடா. மூணாவது இடம் முடிஞ்சிருச்சா இல்லையான்னு மட்டும் தெரியல गाइस. வாடா செல்ஃபி எடுத்துக்கலாம். போ. பாருங்க गाइस 1 மினிட் गाइस வீடியோ புஷ் பண்ணிக்கிற செல்ஃபி गाइस ஓட்டலாம் எடுத்தாச்சு. நண்டு குட்டி நண்டு பெரிய நண்டு எல்லா நண்டு வேணும்னா இந்த இடத்துக்கு வந்து நல்லா சமைக்கலாம் गाइस. ஏய் குச்சிடா. ஏய் ரித்திக் இப்படி வா. பாருங்க அந்த சைடு போயிடுவோம். ஐயோ गाइस குச்சியா இருக்கு गाइस. காலி தான் गाइस இன்னைக்கு. எடுத்துருவாங்க போல இந்த இடத்துல நம்மளையே. திரும்ப நம்ம எப்படி வந்தோமே அந்த இடத்துக்கே போறோம் गाइस. தெரியல. இங்க வாங்க செல்ஃபி எடுத்துக்கலாம். நாலாவது இடத்துக்கு போகணும்னா நாலாவது காசு எடுக்கணும்பா. அப்படியே வாங்க பயப்படாதீங்க. பாருங்க गाइस சூப்பரா இருக்குல. பாருங்க गाइस ப்ளூ கலர்ல ஒரு பறவை. பாத்துருக்கிறது நீங்க மினி மக்கா பாத்துருப்பீங்க ஜெர்மனில. மினி மக்கா சவுத் அமெரிக்கால இருக்கு. இங்க உட்கார கூசுது நல்லா டபுடுன்னு ஆடுது இந்த பாரு. பாருங்க गाइस குப்புன்னு டகுடகுன்னு ஆடுது எங்க அம்மாக்கு. வீடியோவை பார்த்து லைக் பண்ணாம இருங்க गाइस. லைக் பண்ணிட்டே இருங்க गाइस. லைக் பண்ணு ஷேர் பண்ணு கமெண்ட் பண்ணு அந்த சாங்க போட்டு பாரு. பாருங்க गाइस அங்கேயும் இருக்குது எல்லோ கலர் நண்டுலாம். இப்போ சரியா ஜூம் பண்ண முடியல கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எப்படி போ. அம்மா சொன்ன गाइस சொல்லுவா தான் எஸ்யூ மோட்டார் गाइस. இங்கே ப்ளூ கலர் போதா गाइस. இங்க பாரு குட்டி தள்ளிங்க. அம்மா பட்டி குட்டியா வந்து. பாருங்க गाइस அவர் ஆப்பிள் ஃபோனில் வீடியோ எடுக்கிறாரு. வீடியோ போட்டோ எனக்கு தெரியாது गाइस அது. பாருங்க गाइस துணியெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க गाइस. நல்ல இடத்துலலாம் துணியை போட்டு வச்சா யார்தான் இருப்பார். கத்துது பாரு. பாரு. பாருங்க गाइस கீக்கி ப்ராமிஸா गाइस ஏதோ கத்திடுச்சு. நம்ம கத்திச்சு गाइस கிக்கின்னு. பாருங்க गाइस கொக்கு போகுது. பொறுமையா நடந்துக்கிட்டு போகுது गाइस. சூப்பரா இருக்குல்ல गाइस. கொஞ்சம் மோட்டர் ஃபாஸ்ட்டாக ட்ரை பண்ணுறாரு. 4 பேக்கேஜில் போங்க गाइस. 3 பேக்கேஜ் மன திருப்தியாகவே இல்லை गाइस. 4 பேக்கேஜில் போங்க गाइस. அது மட்டும்தான் உங்களுக்கு மன திருப்தியை தரும். திருப்தியை போட்டால் தப்தி எல்லாருமே மப்தி. இப்போ 2 இடம் இருக்குது गाइस. இந்த சைடு ஒரு இது போகுது இந்த சைடு ஒன்று இது போகுது. மீன் பாருங்க சொல்கிறாங்க எங்கே சார் இருக்கு பாருங்க गाइस. மீன் போது பாரு நல்லா உத்து பாரு தெரியும் படுத்து பாரு. உத்து பார்த்தா தான் தெரியுது गाइस. ஸோ சாரி ஃபார் தட். போயிட்டே இருக்கு गाइस. ஒரு பெரிய மீன் போகுது. மீனால கொஞ்சம் தண்ணி நிறைய என்ன சொல்றது இந்த பொல்யூஷன் இதனால தண்ணி கொஞ்சம் குப்பையாக தான் இருக்கு. அந்த அளவுக்கு நம்ம மெரினா பீச் மாதிரிலாம் இல்லை गाइस. பாண்டிச்சேரி ஓகே தான். அதுக்கு மெரினா பீச் மாதிரிலாம் நினச்சிடாதீங்க. பீச் வேற இது ரிவர் வேற. இந்த படத்துல விஜய் வருவானே. என்ன படம்? பாரதிக்கு கண்ணம். நீ எனக்கு உயிரம்மா. ஐயோ டைட்டானிக். ஓகே டைட்டானிக்ல போறாங்க गाइस. டைட்டானிக்ல போறோம். யா எல்லாரும் அந்த பாருங்க गाइस குப்பையா போட்டு கெண்டுக்கலாம் நாங்களே. அட அம்மா தள்ளி விட்டுருங்க. நான் என்ன சொன்னேன் நிக்கு தெரியும். நிக்கா இருந்தா நிக்கு. அத பாருங்க गाइस கொக்கு காக்கா கத்துது गाइस. கொக்கு கத்திச்சு இப்ப பார்த்தா காக்கா கத்துது. நான் கொக்கு நினைச்சிட்டேன் गाइस. गाइस பாருங்க गाइस திரும்ப நம்ம அந்த இடத்துக்கே வந்துட்டோம் गाइस. இத மாங்குரோ.
வந்தாச்சு गाइस. அதுக்கார குருல போவோமா இல்ல உருல போவோமா எனக்கு இதுவே தெரியாது गाइस. தோ பாருங்க गाइस. அலை गाइस அது நம்ம போறது கிடையாது அலை. அலை அப்படியே போயிட்டு இருக்குது गाइस. அலை சாவவே சாவாது गाइस. மஞ்சள் கலர் நண்டில பாத்துருப்பீங்களா गाइस நீங்க? பாக்கறனே இப்ப பாத்துக்கங்க. போறோம் பே ஆஃப் பெங்கால். அடுத்து சீக்கு போறோம் அடுத்து பே ஆஃப் பெங்கால். ஆனா அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களால பார்க்க முடியும். அது நாளைக்கு இல்ல நாளைக்கு சாட்டர்டே பார்க்க முடியும். ஏன்னா லீவு கிடையாது. நான் ஸ்கூலுக்கு போறோம். எங்க அம்மா வேற என்ன கையில புடிச்சிட்டு அத grip பண்ணிக்கறாங்க. புலி பாறா புலி. புலியா? எங்க புலி மங்க? நாய் தான் புலி இப்ப. ஓ நாய் தான் இப்ப புலி ஆயிருச்சு गाइस. டைகர். இப்ப நாய் தான் गाइस புலி ஆயிருச்சு. தண்ணி தாக வேற எல்லாரும் அடிக்குது गाइस. ஓமண்டேரே அடுத்து கடல்ல. ஓமண்டேரே அது கடல் गाइस. கடலுக்கு போறோம். ஆமா கடல் சந்திப்பு இருக்குல 3 பிளேஸ். கடல் சந்திப்பு 3 பிளேஸ் இருக்கு. நான் கூட முடிச்சிருச்சு சொன்னேன். நினைச்சேன். இதெல்லாம் பெரிய கப்பல் கிடையாது நம்ம இது மாதிரி. அவருதான் ஜாக்காங்க. அப்ப நான் யாரு? நீ ரோஸ் பெரிய ரோஸ். அவங்க நல்லா வெள்ளையா இருப்பாங்க. கருப்பா இருக்குப்பா பாருங்க. அதான் வெள்ளையா இருக்கு அந்த கொக்கு. இந்த கொக்கு வெள்ளையா இருக்கு. நீ ஒன்றும் வெள்ளையா இல்லை. அவங்க பாருங்க எங்க தாத்தா அல்ல எங்கள் பாட்டி. ஆடுது गाइस. ஸ்கேட் பண்ற गाइस. ஸ்கேட் சூப்பரா இருக்கு गाइस. ஆடிக்கிட்டே பாத்து गाइस. இத்திக்கோ கஞ்சுக்கோ சொல்ற கேளு. ஸ்லிப் ஆயிச்சுனா கஷ்டம் உட்காரு. அழகா உட்காரு. அழகா உட்காரு गाइस. உட்கார சொல்றேன். உட்காரு. ஓய் மாமா இருக்கு. நான் गाइस நீ போய் உட்கார சொல்றாங்க. சாக் புடிச்சுக்கோ. சாக்கு புடிச்சுக்கோ गाइस. சாக்கா பேர்ல சாக்கு கிடையாதுப்பா. என் பேர் ரித்திக். என் பேர் சாக்கு கிடையாது. பேருக்கு கிப்டிங் செய்து போட்டு. ஐயோ கத்துலியா. பாரதிக்கு கண்ணம்மா நீ எனக்கு உயிரம்மா. பாருங்க गाइस இந்தியா கொடியை போட்டுட்டாங்க. மற்ற இதில் எல்லா கொடியும் இருக்கிற அதுவும் ரெட்டும் பாம்பு கொடியும் வச்சுருக்காங்க गाइस. அந்த சைடு கடல் இருக்குது गाइस. கடலுக்கு போனால் கடல்லே நல்லா இருக்கும் गाइस. பாருங்க गाइस போயிட்டே இருக்கிறோம். கடல் தண்ணி குப்பையாக போகுது. காது தெரிஞ்ச விஷயம் எல்லாம் இருக்கும். ஓ गाइस ஏன் கேட்டிங்கன்னா பீச்சோ இது அதுக்கப்புறம் பீச்சு ஆறு சந்திக்கிற இடம். அது பெரிய ஃப்ரெண்ட்ஷிப்பு. அது உயிராக இருக்கு ஆரோ சந்திக்கிறதுக்கு. गाइस தண்ணி குடிச்சிட்டு வரேன் गाइस. வெயிட் பண்ணுங்க गाइस. பாருங்க இறங்கி குடிச்சுதான் சொல்லிட்டாங்க. இல்ல அவங்க பாரு படுத்துக்கிட்டாங்க गाइस. ஐயோ गाइस நான் உள்ள गाइस. ஐயோ அப்பா உழுதுருக்கு गाइस. எங்கடா அவன்கிட்ட ஏன் போட்டுறாரு? கௌசல்யார் போட்டிருக்கு गाइस. எங்க அம்மா பேரை போட்டு வாங்கி கொடுத்துறாரு அந்த போட்டு பாரு. எங்க அவங்களோட அப்பா தான் இதை வாங்கி கொடுத்துருக்காங்க. நான் தான் சொன்ன இந்த போட்ல யாரும் போட்டு இந்த போட்டு தான் வாங்கி கொடுத்தாங்க. ஜோக் அடிக்கிற गाइस ஜோக். இங்க ரியல் நடக்குது. பாண்டிச்சேரி பீச் கிட்ட பாருங்க गाइस நம்ம பீச்சுக்கு போறோம். பீட்டர் போட்டர் गाइस செம காத்து गाइस. அடே நிலா ஓடி வருது பாரு. சூப்பரா வருது गाइस. गाइस எல்லாம் காத்தடிக்குது गाइस. வெயிலுக்கு அதுக்கல ஊள பூ. எனக்கு என்ன சொல்றதே தெரியல गाइस. பெரிய போட்ல போறேன். பாருங்க गाइस பொறுமையா போறேன் गाइस. வேகமா போறீங்க गाइस. வேகமா போது गाइस. சத்தம் கேக்குது गाइस. சி வாட அடிக்குது गाइस. அதாவது கடல் வாட அடிக்குது गाइस. பாருங்க தண்ணி வெளிய போகுது. பாருங்க மீன் பிடிச்சிக்கிட்டே தண்ணி வெளியே ஏற்றுறாங்க. இந்த கேவலப்பாடு குப்பை தண்ணியெல்லாம் வெளியே வச்சுருக்காங்க. பாருங்க गाइस அழுக்கெல்லாம் இருக்கு. இனி அழுக்கு தான் गाइस. மருந்து பாட்டெல்லாம் இருக்குது गाइस. கரெக்டாக சொன்னேன் அப்பவே எங்கள் அம்மா தோத்துட்டாங்க गाइस. கடலோட சமுத்திரத்தை நாங்க பார்க்க போகிறோம். மண்ணை தாண்டி போனா கடல். அந்த மண்ணை தாண்டி போனா நம்மளுக்கு வரது ஒன்றும் இல்லை गाइस. அதுதான் கடல் गाइस. இதை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போக
அம்மா தண்ணி தாம்மா. என்ன தண்ணி தர சொல்ல அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க. அம்மா கடத்தோட சமீபத்துக்கு போறோமா? 1 மணி நேரம் டைம் இருக்கு guys. I think அம்மா அந்த ஸ்கூல் வாடே போறோம் guys. வீடியோ 25 minutes தான் போயிட்டு இருக்கு guys. இங்க பாருங்க guys, சூப்பர் போட்டு போகுது. பாருங்க பட்டு போற சூப்பரா இருக்குது. ஐயோ guys பாருங்க guys. பின்னாடி பாருங்க guys. தண்ணியா முன்னாடி வழியா போய் உட்கார்ந்துட்டேன்.